கோவை ஆர்எஸ்புரத்தில் 1.20 கோடி மதிப்பீட்டில் பூ மார்க்கெட் பகுதியில் புனரமைக்கப்பட்ட 172 கடைகளை தமிழ்நாடு நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை அமைச்சர் மாண்புமிகு KN நேரு அவர்களும், தமிழ்நாடு வீட்டுவசதி, நகர்ப்புற வளர்ச்சி, மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் மாண்புமிகு சு. முத்துசாமி ஆகியோர் திறந்து வைத்தனர். உடன் கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக், வடக்கு மாவட்ட செயலாளர் தோ. ரவி, தெற்கு மாவட்ட செயலாளர் தளபதி முருகேஷ், தலைமை செயற்குழு உறுப்பினர் ஏர்போர்ட் ராஜேந்திரன், நகராட்சி நிர்வாக இயக்குநர் சு. சிவராசு, சண்முகசுந்தரம் MP, மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு. கிராந்தி குமார் பாடி, மேயர் கல்பனா ஆனந்தகுமார், மாநகராட்சி ஆணையாளர் மு. பிரதாப், துணை மேயர் ரா. வெற்றிச்செல்வன், துணை ஆணையர்கள் செல்வசுரபி, சிவகுமார், ஆர்எஸ்புரம் பகுதி செயலாளர் கார்த்திக் செல்வராஜ், நிலைக்குழு தலைவர்கள் சோமு என்கிற சந்தோஷ், முபஷிரா பத்ருதீன், சாந்தி முருகன், மாமன்ற உறுப்பினர்கள் மற்றும் கோட்டை ஹக்கீம். மீண்டும் திரும்பி அவங்களுக்கு அந்த கடன் கொடுக்கணும்னு சொன்னவங்க கூட எங்களுக்கு வாடகை கட்டாது அப்படின்னு சொல்லிட்டு அக்ரிகல்ச்சர் இடத்துல போய் வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் கோர்ட்ல இருந்து அதை காலி பண்ணணும்னு சொன்னோன்னா நேற்று அவங்கள்ட்ட பேசி நீங்க தனியாக ஒரு இடத்துல நீங்க வச்சீங்க அப்படின்னு அவங்களுக்கு அனுமதி கொடுத்தோம். ஆனால் கோவையில் நமக்கு நாம திட்டத்தில் இந்த பூ வியாபாரிகள் அனைவரும் இணைந்து கேட்டேன் 80 லட்சம் பணம் கொடுக்க மாநகராட்சி ஏதாவது கூடுதலாக வருவாய் வருமா 17 லட்சம் ரூபா வாடகை வந்து ஏற்கனவே இந்த இடத்த மறுபடியும் அங்கே இருக்கிற இடத்த வாடகை கொடுத்தா 1 கோடி ரூபா வரும். அதனால உங்களுக்கு நல்லது, மாநகராட்சிக்கு நல்லது, நல்லா நடத்துங்க. வாழ்க, வணக்கம்.